உன்னுடைய சத்தம் இருக்கு பாருங்க, அதை நீ தாழ்த்திக்கொள். சத்தங்களிலே ரொம்ப வெறுக்கக்கூடிய சத்தம் கழுத சத்தம். கழுத மாதிரி கத்துறேன். சில வீடுகளில் கத்ததை பார்த்தா பயங்கர எதுக்கு இந்த கத்துற? பிள்ளைகள் தவறு செய்யக்கூடியவர்களா? தவறு செய்யக்கூடியவர்கள் தான். கணவன் தவறு செய்யக்கூடியவரா? தவறு செய்யக்கூடியவர் தான். மனைவி தவறு செய்யக்கூடியவங்களா? தவறு செய்யக்கூடியவங்க தான். உலகத்தில் தவறுக்கு அப்பாற்பட்டு யாரும் இல்லையே. அதை எப்படி சமாதானமா அழகா பேசணும்? கழுதை விட மிக கேவலமாக, கழுதை விட மிக பெரிய சத்தம் போட்டு பல குடும்பங்களில் இன்றைக்கு பிரிவுகளும் மன உளைச்சல்களுக்கு ஆளாயிருக்கிறாங்களே. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது, வேணாம் அப்படிங்க. பேசு, அழகா பேசு. அந்த நேரத்தில் பேச முடிய விட்டுட்டு அடுத்த கட்டத்தில் பேசு, சரியாயிடும். சத்தத்தை உயர்த்தாதீங்க. சண்டைன்னு சொன்னாலே சத்தம் பயங்கரமா இருக்கணும். அதுதான் வீரியம் நினைக்கிறேன் பாருங்க. இது கேடு கெட்ட எல்லாமே இது.